अस्सलाम वालेकुम फ्रेंड्स, वेलकम टू परफ्यूम ट्रेंड्स चेन्नई। आज हम फिर से दो परफ्यूम क्लोन के रिव्यू के साथ हाजिर हुए हैं। इनमें पहला है ज़ारा का रेड वेनिला और दूसरा है हज़ारों का मोस्ट वांटेड। तो दोनों ही बहुत अच्छे फ्रेगरेंस थे। आइए इसके नोट्स, खुशबू और लॉन्गेविटी के बारे में देखें। आइए सबसे पहले ज़ारा रेड वेनिला के बारे में देखते हैं। तो फ्रेंड्स, इसके टॉप में आपको ब्लैक करंट आएगा, पियर है। इसी तरह मिडिल में आपको पर्लेन है, चॉकलेट और आयरिस का भी नोट है। और बेस में आपको मिलेगा वेनिला, टोंका बीन और पचोली। तो ये बहुत अच्छी फ्रेगरेंस है। एक आपको फ्रेशनेस के साथ आपको एक चॉकलेट का भी एहसास देता है और काफ़ी अच्छा वेनिला का भी नोट है और थोड़ा सा अर्दीनेस है। ये परफ्यूम जो है एक फेमिनिन परफ्यूम है, लेकिन इसकी खुशबू नोट्स के जो अकॉर्ड्स हैं, जैसा इसका स्ट्रक्चर है, इसको मेन भी कैरी कर सकते हैं। तो काफ़ी अच्छा एक स्वीट, एक वेनिलिक नोट के साथ थोड़ा आपको फ्रेशनेस भी है, एक वाटरनेस भी है और थोड़ा पचोली का अर्दीनेस भी है। बहुत खूबसूरत फ्रेगरेंस है। इसके अकॉर्ड्स में आपको एक फ्रूटीनेस मिलेगा, एक स्वीट वेनिला का भी नोट है, थोड़ा वुडीनेस है, पाउडरी है, थोड़ा पचोली का भी इफेक्ट है, एक सॉफ्ट स्पाइसी है, आयरिश का भी फ्लोरलनेस है इसमें, और एक स्वीट, एक अर्दी वार्म स्पाइसी फ्रेगरेंस है। ये ज़्यादा ओवरली मैच्योर्ड नहीं है, आराम से 20 to 30 ईयर्स फीमेल्स भी इसको कैरी कर सकती हैं। उसके बाद आता है हज़ारों मोस्ट वांटेड। फ्रेंड्स, इसके टॉप में आपको एक क्लियर जिंजर का नोट मिलेगा, बीच में वुडी नोट्स हैं और इसी तरह बेस में आपको वेनिला मिलेगा। ये बेसिकली काफ़ी सिंपल परफ्यूम है, लेकिन इसके जो एक अलग नोट्स है वो जिंजर की नोट्स है। ज़्यादातर फ्रेगरेंस आप वेनिला और वुड्स के साथ, जिंजर का कॉम्बिनेशन किसी और फ्रेगरेंस में मैंने नहीं देखा हूँ, लेकिन ये कॉम्पोजिशन इसको सबसे अलग बनाता है। काफ़ी अच्छा एक मेच्योर्ड, एक उडी स्पाइसी इन द सेंस इसमें खाली जिंजर का इफेक्ट है, कोई मतलब पेपर या क्लेव ऐसा फ्रेगरेंस नहीं है। तो काफ़ी क्लीन है, एक नीट स्पाइसी उडी और एक वेनिला का भी बेस में थोड़ा अच्छा बेस है। काफ़ी अच्छा फ्रेगरेंस है ये, आप मतलब 30+ के लोग भी लगा सकते हैं, ऑफिस के लिए भी ठीक ठाक है, और लेकिन थोड़ा मैच्योर्ड फ्रेगरेंस है क्योंकि इसमें इतनी फ्रेशनेस नहीं है, लेकिन अच्छी खुशबू है। और उसके अकॉर्ड्स में आपको मिलेगा वेनिला, वुड्स और वार्म स्पाइसीनेस है, पाउडरीनेस है और थोड़ी स्वीटनेस है। ये दोनों फ्रेगरेंस जो है आजकल काफ़ी ज़्यादा इसका डिमांड है। हम जो है ऑल ओवर इंडिया में कुरियर सर्विस भी अवेलेबल करते हैं, तो आप घर बैठे इसको एक्सपीरियंस कर सकते हैं। तो फ्रेंड्स, इसके आगे जो है आपको तमिल का भी वीडियो आएगा, क्योंकि हम चेन्नई से ऑपरेट कर रहे हैं इसलिए। अस्सलाम वालेकुम फ्रेंड्स, वेलकम टू परफ्यूम ट्रेंड्स चेन्नई। நாங்கள் இன்னும் ரெண்டு பர்ஃப்யூம் க்ளோனுடைய ரிவ்யூ கொண்டு வந்திருக்கோம். இதில் முதல்ல வந்து ரெட் வெனிலா, இது வந்து ஹஜாராவுடைய பிராண்டு, இன்னொன்று ஹஜாரோ மோஸ்ட் வாண்டட். இந்த ரெண்டுமே ரீசெண்டாக ரொம்ப பாப்புலராக இருக்குது இந்த ஃப்ராக்னன்ஸ். ஸோ வாங்க இதோட ஸ்மெல், லாங்ஜிவிட்டி, நோட்ஸ் பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து ஜாரா ரெட் வெனிலா பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், டாப்பில் உங்களுக்கு பிளாக் கரண்ட் வரும், பியர் ஃப்ரூட் வரும், மிடிலில் வந்து இது பெர்லின் சாக்லேட் இருக்குது, ஐரிஸ் இருக்குது. அதே மாதிரி பேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சோலி வரும், வெனிலா வரும், டோங்கா பீன் வரும். ஸோ இது ரொம்ப நல்ல ஒரு ஸ்வீட், ஃப்ரெஷ் கொஞ்சம் அந்த வாட்டரி ஃப்ரூட்னஸ் வரும். பிகாஸ் பிளாக் கரண்ட்டும் பியர்ஸ் இந்த ரெண்டுமே வந்து வாட்டரி ஃப்ரூட்ஸ் இருக்கிறனால அந்த ஃப்ரெஷ் வாட்டரினஸும் இருக்குது இதில். அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சாக்லேட்டோட ஸ்வீட்னஸும் இருக்குது, பச்சோலி, வெனிலா, இதோடைய உடினஸ் அந்த க்ரீமினஸ் இருக்குது, கொஞ்சம் லைட்டாக ஃப்ளோரல்னஸும் இருக்குது பிகாஸ் ஐரிஸ் இருக்கிறதுனால. ஸோ ரொம்ப நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ். கொஞ்சம் ஜாராவோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து, இது வந்து உமன்ஸும் சொல்கிறாங்க, இது வந்து கொஞ்சம் மென்ஸோ கேரி பண்ணலாம். இது வந்து ரொம்ப ஓவர்லி கேஷுவல் இல்லை, ரொம்ப ஓவராக ஃபார்மலும் இல்லை, ஒரு மிடில் ஏஜ் பீப்புள் இது கேரி பண்ணலாம் ரொம்ப ஈஸியாக. ஸோ இது அக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்டி ஸ்வீட்னஸ் வரும், ஒரு வெனிலா உடினஸ் இருக்குது, ஒரு பச்சோலி பவுடரி, அதே மாதிரி ஒரு சாஃப்ட் ஸ்பைசி இருக்குது, ஐரிஸோட ஃப்ளோரல்னஸும் வரும், ஒரு அர்தினஸ் இருக்குது, கொஞ்சம் வார்ம் ஸ்பைசினஸ் இருக்குது. ரொம்ப நல்ல நீட்டான ஃப்ராக்ரன்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹஜாரோவோடைய மோஸ்ட் வாண்டட். ஃப்ரெண்ட்ஸ், டாப்பில் உங்களுக்கு ஜிஞ்சர் இருக்குது, மிடிலில் பார்த்தீங்கன்னா உட்ஸோட நோட்ஸ் இருக்குது.
அதே மாதிரி பேஸில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா இருக்குது. ஸோ இதுவும் இதுவும் ரொம்ப நீட்டான சிம்பிள் ஃப்ராக்ரன்ஸ். லைக் இதில் வந்து ஸ்பைசினஸோடு ஓப்பன் ஆகும். பட் இந்த இதில் இருக்கிற டிஃப்ரெண்ட் வந்து ஜிஞ்சரோட ஸ்பைசினஸ் வித் உட்டினஸ். அதிகமாக வந்து ஜிஞ்சர் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் ஃப்ராக்ரன்ஸோடு தான் வரும். நான் இது வரைக்கும் வந்து உட்டினஸும் வெனிலாவோட கம்பைன் பண்ணி எந்த ஃப்ராக்ரன்ஸும் பார்க்கல. ஸோ இது வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃப்ராக்ரன்ஸ் கூட சொல்லலாம். நீங்கள் ஒரு சிக்னேச்சர் ஃப்ராக்ரன்ஸ் மாதிரி. ஸோ ரொம்ப நல்ல ஒரு சிம்பிளாக எட் வந்து எலிகண்ட்டாக இருக்கும் இந்த ஃப்ராக்ரன்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதோட அக்கோர்ஸும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வெனிலா உட்டி நோட்ஸ் இருக்கும், ஓன் ஸ்பைசினஸ் இருக்கும், பர் பவுடரி ஸ்வீட்னஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஃப்ராக்ரன்ஸுமே உங்களுக்கு ரோல் ஆன் ஃபார்ம்லேயும் கிடைக்கும், ஸ்ப்ரே ஃபார்ம்லேயும் கிடைக்கும். இது வந்து ரோல் ஆனோடைய ப்ரைஸு, அதே மாதிரி இது வந்து பர்ஃப்யூமோடைய ப்ரைஸு. ஸோ இது கண்டிப்பாக பாருங்கள். இந்த ரெண்டு ஃப்ராக்ரன்ஸுமே ட்ரை பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே வேணாலும் நாங்கள் கொரியர் சர்வீஸும் அவைலபிள் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்து இது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கூடிய சீக்கிரம் இன்னொன்று சில நல்ல ஃப்ராக்ரன்ஸோடு உங்களை சந்திப்போம். அது வரைக்கும் டேக் கேர், பி சேஃப், பி ஹாப்பி.